ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் சாய் குடும்ப உறவுகளே உன் கோரிக்கைகளை என் செவிகளின் வழியாக நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் உனக்காக அவதரித்தவன் நான் உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கிறேன் காயங்கள் இல்லாமலும் வழிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா பொறுமை சகிப்புத்தன்மை அகங்காரம் அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும் அதன் பிறகு எல்லாம் உன்னால் முடியும் வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய் வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரமில்லை அனைத்தும் மாயை ஒரு நாள் உனக்கு இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு அதனால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள் உன் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தருவேன் கரும வினைகள் உன்னை விட்டு விலகப்போகிறது கடன் தொல்லைகள் விலகப் போகிறது வர வேண்டியது வந்து சேரும் நீ எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும் நீ விரும்பிய வாழ்க்கை விரும்பிய வேலை இவை அத்தனையும் என் பரிபூரண ஆசிர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகிறது இனி நீ கொடிக்கட்டி பறக்கப் போகிறாய் குழந்தையே கஷ்டப்படுகிறேன் என்னிடமில்லை எப்படி தருவேன் எதற்காக தர வேண்டும் எதற்காக செய்ய வேண்டும் இப்படி பேசுவதை இன்றோடு தவிர்த்துவிடு நான் இருக்கும்போது நீ கடுகளவும் கலங்காதே உன்னை எவரிடத்திலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் நலமாக இருக்கிறேன் முடிந்ததை செய்கிறேன் முயற்சிக்கிறேன் தருகிறேன் இப்படி சொல்ல பழகிக்கொள் என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன் நீ பொறுமையாக இரு என் குழந்தையே அப்பா நான் இருக்கிறேன் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்காக நிழலாக நான் இருப்பேன் யார் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது நான் இதற்கும் எவற்றிற்கும் நீ காரணமில்லை புரிகிறதா உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்பும் வருவது இயல்புதான் ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப் போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும் அதனால் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலின் ஓசை கேட்கும் அதனால் தனித்து செயல்படு ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே என் குழந்தையே ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு நான் உன்னுடனேயே இருப்பேன் நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து நீ எங்கெங்கோ செல்கிறாய் நான் உனக்காகவே இருக்கிறேன் பாரத்தை என் சுமத்து உனக்கு சாந்தி ஏற்படும் என்னையே சார்ந்திரு இடைவிடாத என்னை நீ நினைத்துப்பார் யாரும் தொட முடியாத உயரத்தில் உன்னை நான் உயர்த்துவேன் உனக்கு என் அருளும் ஆசையும் எப்போதும் உண்டு என் குழந்தையை நீ ஜெயமாக வாழ்வாய் நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும் சாயிருக்க பயமேன்